දෙවනන්සට ප්‍රශංසා වේවා. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ආමෙන්. ஆமென். එක එක්කෙනා යනවා එක එක්කෙනා එනවා. ஒவ்வொருத்தராய் மறுபடியுமாய் வருகிறார்கள். හලෙලූයා. ஹல்லேலூயா. නමුත් අද දවසේ අපි එන්නේ දෙවියන් වහන්සේගේ වචනය ඔබ වෙතට අරගෙන. இன்றைக்கு நாங்கள் மேடைக்கு வருவது அவருடைய வார்த்தையை எடுத்துக்கொண்டு. අපි ගායනා කරා කුරුසියේ සෙනෙහස. நாங்கள் பாடினோம் சிலுவையின் பாசத்தையே. මෙනෙහි කරන විට நாம் தியானிக்கும் வேளையிலே හදවත උණු වෙනවා. உள்ளம் உருகுகிறது. බොහොම සතුටුයි අහන්න. எத்தனை சந்தோஷம் அதை கேட்கும் අද பொழுது. දවසේ පාස්කු දවසේ ඔබේ හදවත උණු වෙනවා නම් இந்த பாஸ்கு நாளிலே உங்களுடைய உள்ளம் உருகுமாக இருந்தால் අපේ සභාව කෙතරම් වාග්යවන්ත සභාවක්ද. நம்முடைய சபை எத்தனை பாக்கியமுள்ள சபை. ආමෙන්. ஆமென். හලෙලූයා. ஹல்லேலூயா. කුරුසිය ගැන සිහි කරන විට சிலுவையை நாம் நினைக்கும் பொழுது උන්වහන්සේ කළා වූ පූජාව ගැන සිහි කරන විට அவர் கொடுத்த அந்த பலியை நாம் நினைக்கும் ඔබට ඒක பொழுது දැනෙනවා නම් உங்களுக்கு அது உணர்கிறதா ඔබට ඒක இருந்தால் හැඟෙනවා නම් அது நீங்கள் உணரக்கூடியதாக இருந்தால் ඔබ ඒක ස්පර්ශ කරනවා නම් அது உங்களை பரிசுத்தமாக்குமாக இருந்தால் එහෙනම් ඔබ වාග්යවන්ත කෙනෙක්. அப்படியா இருந்தால் நீங்கள் பாக்கியவான்கள். තාමත් ඔබට හැඟීම් දැනීම දැනෙනවා. இன்னும் உங்களுக்கு அதனுடைய அந்த அர்த்தம் புரிகிறது. හලෙලූයා. ஹல்லேலூயா. ලාදුරු තත්ත්වෙන් ඔබ මිදලා ඉන්නවා. ඔබ හොඳින් ඉන්නවා. நீங்கள் நன்றாய் இருக்கிறீர்கள். ආමෙන්. ஆமென். අද දවස් අපි කියව කොටස තුල තිබෙනවා நாம் இன்றைக்கு வாசித்ததான இந்த வேத பகுதியில் இருக்கிறது. ඒලි ලාමා සබත්තානි. ஏலி ஏலி லாமா சபக்தானி. හලෙලූයා. ஹல்லேலூயா. උන්වහන්සේ මොරගසනවා அவர் உரத்த சத்தமிடுகிறார். මාගේ දෙවියනි ඔබ මා අත්හැරියේ මන්ද කියන එක. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். හලෙලූයා. ஹல்லேலூயா. අපි දකිනවා මාර්ක් සුභාරංචි කොහොමද කියන්නේ? மாற்கு புத்தகம் எப்படியாய் சொல்லுகிறது? ඒලෝයි ඒලෝයි ලාමා සබත්තානි. ஏலோஹி ஏலோஹி லாமா சபக்தானி. හලෙලූයා. ஹல்லேலூயா. මතෙව් පොතේ කියනවා ඒලි ඒලි කියලා. மத்தேயு புத்தகத்திலே ஏலி ஏலி என்று சொல்லப்படுகிறது. මාර්ක් සුභාරංචි කියනවා ඒලෝයි කියලා. ஏலோஹீம் என்று சொல்லுகிறது අපි දකිනවා மாற்கு புத்தகத்திலே. මාර්ක් තුමා අරාමීය භාෂාවෙන් එක ලියා තිබෙනවා. மாற்கு அந்த புத்தகத்தை அராமிய பாஷையில் எழுதியிருக்கிறார். මතෙව් සුභාරංචියේදී ඒ කොටස හේබ්‍රෙව් භාෂාවෙන් කියනවා. மத்தேயு புத்தகம் அது எபிரேய பாஷையில் හැබැයි මේ எழுதப்பட்டிருக்கிறது. දෙකටම ප්‍රථමයෙන් ஆனால் இந்த இரண்டுக்கு முன்பதாய் ගීතාවලිය 22 වෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි පදේ 22வது சங்கீதம் 1வது வசனத்திலே දාවිද් තුමා කියනවා தாவீது ராஜா சொல்லுகிறார், මාගේ දෙවියනි ඔබ මා අත්හැරියේ මන්ද. என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். හලෙලූයා. ஹல்லேலூயா. හලෙලූයා. ஹல்லேலூயா. අපි දකිනවා මෙතනදී උන්වහන්සේ ප්‍රශ්නාර්ථයක් යොමු කරනවා. நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம், அவர் அங்கே ஒரு கேள்வியை கேட்கிறார். මාගේ දෙවියනි ඔබ මා අත්හැරියේ ඇයි? என் தேவனே நீர் ஏன் என்னை கைவிட்டீர். මාගේ දෙවියනි ඔබ මා අත්හැරියේ ඇයි? என் தேவனே நீர் ஏன் என்னை අපි கைவிட்டீர். දකිනවා යේසුස් වහන්සේ නිතරම කතා කරේ මම ආවේ පියාණන්ගේ කැමැත්ත කරන්න. நாம் பார்க்கிறோம், இயேசு எப்பொழுதும் பேசினார், நான் இந்த பூமிக்கு வந்தது என் பிதாவினுடைய சித்தத்தை செய்யும்படியாய். මගේ පියාණන් වහන්සේගේ කැමැත්ත ඉෂ්ට කරන්නයි මං ආවේ. என்னுடைய பிதாவினுடைய சித்தத்தை செய்யவே நான் வந்தேன். ඒක තමයි මගේ කැඳවීම. அதுதான் என்னுடைய அழைப்பு. ඒක තමයි මගේ පැමිණීමට හේතුව වෙන්නේ. நான் இந்த பூமிக்கு வருவதன் நோக்கம் ඒක அதுதான். තමයි මගේ ආශාව. அதுதான் என்னுடைய வாஞ்சை. ඒක ඉෂ්ට කරන්න මම ඇවිත් තිබෙනවා. அதை நிறைவேற்றும்படியாய் நான் வந்திருக்கிறேன். හලෙලූයා. හලෙලූයා. නිතරම උන්වහන්සේ කිව්වා පියාණන්ගේ කැමැත්ත කියලා. எப்பொழுதும் அவர் பிதாவினுடைய சித்தம் என்று சொன்னார். නමුත් උන්වහන්සේ දැන් කියනවා මාගේ දෙවියනි. ஆனாலும் இந்த இடத்துல அவர் என் தேவனே என்று சொல்லுகிறார். ඔව් සහතිකයක් බලාපොරොත්තු කඩවුණු ස්වභාවයෙන්. அங்கே அவருடைய எதிர்பார்ப்பு உடைந்த ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். මා අත්හැරියේ මන්ද. ஏன் என்னை கைவிட்டீர். හලෙලූයා. ஹல்லேலூயா. හලෙලූයා. ஹல்லேலூயா. අපි දකිනවා දෙවියන් වහන්සේ நாம் பார்க்கிறோம், தேவன் ඔහුව අරින තත්ත්වයට පත් වුණා. தேவன் அவரை கைவிடுகிற ஒரு சூழ்நிலைக்கு அங்கே போய்விட்டார். හලෙලූයා. ஹல்லேலூயா. හලෙලූයා. ஹல்லேலூயா. ඇයි දෙවියන් වහන්සේට සිදුුනේ යේසුස් වහන්සේව අත්හරින්න? ஏன் தேவனுக்கு இயேசுவை கைவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. දිවිතිය කතාවේ 21 වෙනි පරිච්ඡේදයේ අපි ගත්තොත් එහෙම உபாகமம் 21 உபாகமம் 21வது அதிகாரம் 22 22வது வசனம். අපි එතන දකිනවා நாம் அங்கே பார்க்கிறோம், ගසක එල්ලෙන සියල්ලෝ ශාපලද්දෙක්. கொலை செய்யப்பட்ட ஒருவன் மேல் சாவுக்கு பாத்திரமான பாவம் உண்டாயிருக்க அவனை கொலை செய்யும்படி மரத்திலே தூக்கி போடுவாயானால்.
ආමෙන්. ஆமென். හාලෙලූයා. ஹalleluya. දෙවියන් වහන්සේ විසින් ශාපලද්දෙක් බවට පත් වෙනවා. தேவனால் சபிக்கப்பட்ட ஒரு நிலைமைக்கு அவள் கடந்து போகிறார். හාලෙලූයා. ஹalleluya. ඒ නිසා අපි ගලාති පොතට ගියොත් එහෙම கலாத்தியர் புத்தகத்துக்கு நாம் போவோமாக இருந்தால் 3:13 කියනවා. கலாத்தியர் 3வது அதிகாரம் එතරම් 13வது පැහැදිලිව வசனம். කියනවා ගසක එල්ලෙන සියල්ලෝ ශාපලද්දෝ. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லப்படுகிறது. ஹalleluya. ஹalleluya. ශාපලත් අය සමග அங்கே சபிக்கப்பட்டவர்களோடு ගනුදෙනුවක් දෙවියන් වහන්සේට නැහැ. அங்கே அவருக்கு சம்பந்தம் இல்லை. ආමෙන්. ஹalleluya. හාලෙලූයා. ஹalleluya. උන්වහන්සේට සම්බන්ධතාවයක් නැහැ. அவருக்கு சம்பந்தம் இல்லை. උන්වහන්සේ කියනවා අන්ධකාරයත් ආලෝකයත් අතර සම්බන්ධයක් නැහැ. அங்கே அவர் சொல்லுகிறார் இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சம்பந்தம் இல்லை. අපි දන්නවා කොයි වෙලාවෙද යේසුස් වහන්සේව අල්ලා ගන්නට ආවේ. அங்கே இயேசுவை எப்பொழுது அவர்கள் பிடிக்க வந்தார்களோ යේසුස් වහන්සේ මොහොතේදී කියනවා அந்த இடத்துல இயேசு சொன்னார் මේක අන්ධකාරයේ බලය ක්‍රියාත්මක වෙන වේලාවයි. இருளினுடைய அதிகாரம் நடப்பிக்கப்படுகிற நேரமா இருக்கிறது என்று சொன்னார். අන්ධකාරයේ බලය ක්‍රියාත්මක වෙන වේලාවයි. இருளினுடைய அதிகாரம் நிறைவேறுகிற දැන් நேரம் අපි என்று කොයි சொன்னார். කියපු කොටස තුල අපි බැලුවා නම් நாம் வாசித்த இந்த வேத பகுதிக்குள்ளே நாம் 6 වෙනි பார்த்தால் පැයේ ඉඳන් 9 වෙනි පැය වෙනකම් 6வது மணி நேரத்திலிருந்து 9வது மணி வரைக்கும் අන්ධකාරය තියෙනවා. அங்கே இருள் இருந்தது. අන්ධකාරය තියෙනවා. இருள் இருந்தது. මේ අන්ධකාරයේදී அந்த இருளின் மத்தியிலே 9 වෙනි පැයේදී அந்த 9ஆம் மணி நேரத்திலே උන්වහන්සේගේ මොර ගැසීම ඇසෙනවා. அங்கே இயேசுவினுடைய கூக்குரல் නමුත් வருகிறது. යෙසායා 53:7 කියනවා ஏசாயா 53வது அதிகாரம் 9வது வசனம் මොනවද කියන්නේ? என்ன சொல்லுகிறது? උන්වහන්සේට පීඩා කරනකොට උන්වහන්සේ මුඛය නෑර සිටිසේක. அவரை அங்கே அவர் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. ආමෙන්. ஆமென். එහෙම හිටපු යේසුස් වහන්සේ. அப்படி இருந்த இயேசு කසපහරය විදිනකොට දරාගෙන හිටපුව යේසුස් වහන්සේ. கசை அடிகள் வாங்கும்போது அமைதியாக இருந்த இயேசு, උසුලාගෙනකොට දරාගෙන හිටපු යේසුස් වහන්සේ. சிலுவையை சுமந்து செல்லும் பொழுது அமைதியாக இருந்த இயேசு කුරුසියේදී මොර ගසන මේ වචනේ දාලා දිනවා. උන්වහන්සේ මොර ගසා அங்கே சிலுவையிலே அடிக்கப்பட்டிருக்கும் பொழுது உரத்த சத்தமிட்டார் என்று කෑ சொல்லப்படுகிறது. ගහලා කියනවා. உரத்த சத்தமாய் சொன்னார், ඇයි මාව අතහැරියේ? ஏன் என்னை கைவிட்டீர்? ඇයි මාව අතහැරියේ? ஏன் என்னை கைவிட்டீர்? හalleluya. ஹalleluya. හalleluya. ஹalleluya. උන්වහන්සේ අපිට යම් දෙයක් කියන්න කැමති වෙනවා. அவர் நமக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். හalleluya. ஹalleluya. දෙවියන් වහන්සේ කෙනෙක්ව අත්හරිනවා නම් தேவன் ஒரு மனிதனை கைவிடுவாராக இருந்தால் එහෙනම් ඔහු අයිති වෙන්නේ නිරයට. அவன் நரகத்துக்கு பாத்திரவானாய் மாறுகிறான். ආමෙන්. ஆமென். හalleluya. ஹalleluya. ඔහු අයිති වෙන්නේ නිරයට. அவன் நரகத்துக்கு பாத்திரவானாய் දේව மாறுகிறான். සම්බන්ධතාවෙන් කෙනෙක් අයින් වෙලා යනවා නම් தேவனுடைய அந்த உறவிலே இருந்து ஒருவன் தூரமாய் போவானாக ඔහුට இருந்தால் යන්න තියෙන එකම ස්ථානය නිරයයි. அவனுக்கு போக வேண்டி இருக்கிற ஒரே இடம் நரகமாய் இருக்கிறது. හalleluya. ஹalleluya. කී දෙනෙක් නරකාදී ගැන එහෙම නැත්නම් පාතාල ගැන දන්නවද? எத்தனை பேருக்கு நரகத்தை குறித்து அல்லது பாதாளத்தை குறித்து தெரியும்? යේසුස් වහන්සේ එක දවසයි දුක් විඳේ. அவர் இயேசு ஒரு நாள் தான் துக்கப்பட்டார். ආමෙන්. ஆமென். කසපහර ගෑවා, කුරුසිය මැරුණා එක දවසක්. கசையடி வாங்கினார், அங்கே சிலுவையிலே மரித்தார். හැබැයි පාතාලේ ஆனால் பாதாளத்திலே දවස ගානේ පිච්චි සදාකල්ම ජීවත් වෙන්න ඕනේ. அங்கே எரிந்து வாழ்க்கை முழுவதும் அங்கே சதா காலமும் அங்கே இருக்க வேண்டும். හැමදාම ජීවත් වෙන්න ඕනේ පිච්චි. எரிந்து நெருப்பிலே எரிந்து ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்க සද්දේ வேண்டும். මහත් භයානකයි. அந்த சத்தம் மிகவும் பயங்கரமான ஒரு වේදනාව சத்தம். මහත් භයානකයි. அந்த வேதனை மிகவும் பயங்கரமானது. ඒක යේසුස් වහන්සේට දැනුන නිසා තමයි උන්වහන්සේ බොර ගහලා කිව්වේ මාව අත්හැරියද? அதை இயேசு அனுபவித்தபடினாலே தான் சொல்லுகிறார், என்னை கைவிட்டீரா? හalleluya. ஹalleluya. හalleluya. ஹalleluya. අවසාන මොහොතේකන් යේසුස් දෙවියන් වහන්සේ යේසුස් සමග හිටියා. கடைசி நேரம் வரையிலும் தேவன் இயேசுவோடு இருந்தார். නමුත් පාපය දරාගත්තට පස්සේ ஆனாலும் பாவத்தை அவர் சுமந்து கொண்டதன் பின்பதாய் උන්වහන්සේට එතන ඉන්න බැරුව ගියා. தேவனுக்கு அவரோடு இருக்க முடியாமல் යේසුස් போய்விட்டது. වහන්සේව අත්හරින්න සිදු වුණා. இயேசுவை கைவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. හalleluya. ஹalleluya. හalleluya. ஹalleluya. එහෙනම් ඔබගේත් මගේත් කතන්දරය මොකද්ද? நம்முடைய உங்களுடைய வாழ்க்கையினுடைய காரியம் என்ன? අද අපිත් එක්ක දෙවියන් වහන්සේ ඉන්න නිසා இன்றைக்கு தேவன் நம்மோடு இருக்கிறபடினாலே අපිට ඕන විදියට අපි හැසිරෙනවා. நமக்கு வேண்டிய விதத்திலே நாம் வாழ்ந்து අපිට ඕන විදියට கொண்டிருக்கிறோம். අපි කතා කරනවා. நமக்கு வேண்டிய விதத்திலே நாம் අපිට ඕන பேசுகிறோம். විදියට අපි ක්‍රියාත්මක වෙනවා. நமக்கு வேண்டிய விதத்திலே நாம் පාපයත් செயல்படுகிறோம். එක්ක අපිට ඕන විදියට අපි සෙල්ලම් කරනවා. பாவத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். හalleluya. ஹalleluya. යේසුස් වහන්සේ කුරුසපත් කරේ இயேசு சிலுவையிலே அறையப்பட்டது. පූජකවරු. ஆசாரியர்கள், ආමෙන්. පරිසිවරු, பரிசேயர், සද්දුසිවරු, சதுசேயர், නායකයෝ
தலைவர்கள், දේව වචනේ දන්න අය, தேவனுடைய வார்த்தையை දෙවියන් அறிந்தவர்கள், වහන්සේ ගැන හඳුනන අය, தேவனை தெரிந்தவர்கள், මෙසියා කොහෙන්ද එන්නේ කියලා දැනගත්ත අය. மேசியா எங்கிருந்து வருகிறார் என்று அறிந்தவர்கள். හලෙලුයා. ஹalleluya. නමුත් තමන්ගේ රාජ්‍යයට බලපෑමක් එල්ල වෙනවා කියලා උන් දැනගත්තම ஆனாலும் அவர்களுடைய ராஜ்யத்துக்கு தேசத்துக்கு ஒரு பாதிப்பு வருகிறது என்று அவர்கள் அறிந்து கொண்ட போது ඔවුන් ඔහුට විරුද්ධව සිටියා. அவர்கள் அவருக்கு எதிராக எழும்பினார்கள். යේසුස් වහන්සේගේ අභියෝග කළේ කාටද නිතරම? இயேசு யாருக்கு எப்பொழுதும் சவால் விட்டார்? යේසුස් වහන්සේ කාට විරුද්ධව කැරලි ගැසුවේ? இயேசு யாருக்கு விரோதமாய் பேசினார்? නිතරම උන්වහන්සේ ඒ පූජකයන් දිහා බලා කිව්වා. அந்த ஆசாரியர்களை பார்த்து இயேசு சொன்னார், උඹලා සුදුහුණු ගාපු සුදුහුණු ගාපු සොහන් ගෙවල්. நீங்கள் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையா இருக்கிறீர்கள் என்று ඇතුලේ சொன்னார். කුණු වෙනවා. உங்களுடைய ඊර්ෂ්‍යාව, பெருமை, වෛරය, வைராக்கியம், ක්‍රෝධය, விரோதம், පලි ගැනීම பழி வாங்குகிற உணர்வு, මේවත් එක තමයි නුඹලා ඉන්නේ. இதற்குள்ளாய் தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் දෙවියන් என்று சொன்னார். වහන්සේගේ රාජ්‍ය ගැන නෙමෙයි. தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அல்ல, උන්වහන්සේ හොයාගෙන දවසක් එනවා. அவரை தேடுகிற ஒரு காலம் வருகிறது. ඔහුගේ අම්මත් මෑණියොත් එනවා. அவர்களுடைய அம்மாவும் சகோதரரும் அவரை தேடி வருகிறார்கள். අම්මත් සහෝදරයොත් එනවා. அம்மாவும் අම්මයි සහෝදරයා. சகோதரர்களும் வருகிறார்கள். ඇවිල්ලා කියනවා කට්ටිය කියනවා අන්න ඇවිල්ලා ඉන්න ඔබගේ මෑණියෝයි සහෝදරයෝ. அங்கே அவருடைய மக்கள் வந்து அவரிடத்திலே சொல்லுகிறார்கள், உடைய தாயும் சகோதரரும் வந்திருக்கிறார்கள் என்று. උන්වහන්සේ අහනවා කවුද මගේ මෑණියෝ? யார் என்னுடைய தாய்? කවුද මගේ සහෝදරයෝ? யார் என்னுடைய சகோதரர்கள்? පියරන් වහන්සේගේ කැමැත්ත කරන්නේ කවුද? பிதாவினுடைய சித்தத்தை செய்கிறவர்கள் පියරන් யார்? වහන්සේගේ කැමැත්ත කරන්නේ කවුද? பிதாவினுடைய சித்தத்தை ඒ செய்கிறவர்கள் තමයි யார்? මගේ අම්මා. அவர்கள் தான் என்னுடைய ඒ தாய், තමයි මගේ සහෝදරයා. அவர்கள் தான் என்னுடைய சகோதரர்கள். ஹalleluya. ஹalleluya. හලෙලුයා. ஹalleluya. සමානාත්වතාවය அங்கே ஒரு சமநிலை උන්වහන්සේ කතා කරේ. அவர் கதைத்தது. අපි ඔක්කොම එකයි. நாம் எல்லோரும் ஒன்று, එකම දෙවියන් වහන්සේගේ දරුවෝ. ஒரே தேவனுடைய பிள்ளைகள். හලෙලුයා. ஹalleluya. හලෙලුයා. හalleluya. යූත් පොතේ කියනවා. யூதா புத்தகத்திலே சொல்லப்படுகிறது, අපි කට ඇරියොත් නොදන්න හැමදේටම නිඳා කරනවා. நாம் வாயை திறந்தால் හැමදේටම අපහාස කරනවා. எல்லாவற்றுக்கும் பரியாசம் செய்கிறார்கள். හලෙලුයා. හලෙලුයා. ஹalleluya. එනිසා මේ දවසේ ஆகவே இந்த நாளிலே අපගේ සිත ටිකක් සෝදිසි කර බලන්න ඕනේ. நம்முடைய வாழ்க்கையை சிந்தையை நாம் சோதித்து பார்ப்போம். දෙවියන් වහන්සේගේ කරුණාව අන්තිම මොහොත දක්වා අපිට තිබෙනවා. தேவனுடைய கிருபை கடைசி பரியந்த நமக்கு இருக்கிறது. අන්තිම හුස්ම යනකම් උන්වහන්සේ බලන් ඉන්න ඔබ වෙනස් වෙයි කියලා. கடைசி மூச்சு போகும் வரையும் நாம் மாறுவோம் என்று தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். හැබැයි එතනින් පස්සේ මොකද වෙන්නේ? அதற்கு பின்பதா என்ன நடக்கும்? උන්වහන්සේ ප්‍රේමයේ දෙවියන් වහන්සේත් නෙමෙයි. அவர் அன்புள்ள தெய்வம் அல்ல, කරුණාවේ දෙවියන් වහන්සේත් නෙවෙයි. கருணையுள்ள தேவனும் அல்ல, උන්වහන්සේ විනිශ්චයේ දෙවියන් වහන්සේ. அவர் நியாயம் தீர்க்கிற ஒரு ඔබව தேவன். අත්හරින්න යනවන්නේ මොහොතේදී. அந்த சந்தர்ப்பத்திலே ඔබ உங்களை அவர் සූදානමින් கைவிடுவார். සිටියේ නැත්නම්, நீங்கள் ஆயத்தமாய் இருக்காவிட்டால், ගැලවීමේ වස්ත්‍රය ඔබ පැළඳගෙන හිටියේ නැත්නම්, ரட்சிப்பு என்னும் வஸ்திரத்தை நீங்கள் தரிக்காமல் இருந்தால், එලිදරව් පොතේ කියනවා. வெளிப்படுத்தலிலே சொல்லப்படுகிறது, එලිදරව් පොතේ කියනවා. வெளிப்படுத்தலிலே சொல்லப்படுகிறது. හලෙලුයා. ஹalleluya. අපගේ නිර්වස්ත්‍ර භාවයේ එලිදරව් නොවන පිණිස நம்முடைய உள்ளரங்கமான வாழ்க்கை வெளியரங்கமாய் வராதபடிக்கு ගැලවීමේ වස්ත්‍රය ආරක්ෂා அந்த කරගන්න. ரட்சிப்பு என்னும் வஸ்திரத்தை நீங்கள் අපිට பார்த்து ඕන கொள்ளுங்கள். මූණක් දාගෙන මේ ස්ථානේ ඉන්න පුළුවන්. நமக்கு ஏதோ ஒரு முகத்தை வெளியே வைத்துக்கொண்டு நாம் ලස්සන වචන அமர்ந்திருக்கலாம். පාවිච්චි කරන්න පුළුවන්. அழகான வார்த்தைகளை ලස්සන பாவிக்கலாம். විදිහට සභාවේ ඉන්න පුළුවන්. அழகா இந்த இடத்திலே உட்கார்ந்து ලස්සන இருக்கலாம். කිතුණු ජීවිතයක් කියලා පෙන්වන්න පුළුවන්. அழகான கிறிஸ்தவ வாழ்க்கை என்று வெளியே காண்பிக்கலாம். නමුත් මේ ශරීර කූඩුවෙන් ඔබ වෙන් වෙච්ච දවසට ඔබේ හෙළුව පේන්න පටන් ගන්නවා. ஆனாலும் இந்த சரத்தில் இருந்து உங்களுடைய ஆவி எடுத்துக்கொள்ளப்பட்டதன் பின்பதாய் உங்களுடைய உண்மையான வாழ்க்கை வெளிப்படும். හලෙලුයා. Hallelujah. අන්න එදාට දෙවියන් වහන්සේ ඉදිරියේ ඔබේ හෙළුව පේන්න පටන් ගන්නවා. அன்றைக்கு தேவ சமூகத்துக்கு முன்பதாய் உங்களுடைய உண்மையான வாழ்க்கை අත වහගෙන வெளியரங்கமாய் ඉන්න வரும். ඕන තරම්. இன்றைக்கு மூடிக்கொண்டிருக்க முடியும். හලෙලුයා. ஹalleluya. හලෙලුයා. Hallelujah. නමුත් අපි හිතට ගන්න ඕනේ. ஆனாலும் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். සැබෑ වෙනසක් උනේ නැත්නම්, உண்மையான ஒரு மாற்றம் நமக்குள்ளே வராவிட்டால், ඒ මොර ගැසීම අත්හැරීමේ වේදනාව කෙතරම් බරපතල වෙන්න යනවද? அந்த கைவிடுதலின் அகோரம் எவ்வளவாய் போக போகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். හලෙලුයා. Hallelujah. ඒක යේසුස් වහන්සේට දැනුණා. அன்றைக்கு இயேசு அதை அறிந்து கொண்டார். උන්වහන්සේ කැමති නෑ අපිට ඒක දැනෙනවට. அவருக்கு விருப்பமில்லை நாங்களும் அதை ඒ அனுபவிப்பதற்கு. නිසා උන්වහන්සේ කලින්ම කියනවා ஆகவேதான் அவர் முன்பதாய் சொல்லுகிறார், නිවැරදි වෙන්න.
மனம் திரும்புங்கள் හැරෙන්න. மனம் திரும்புங்கள் උන්වහන්සේව පිළිගන්න. அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள் උන්වහන්සේ තුළ ගොඩනගෙන්න. அவருக்குள்ளே උන්වහන්සේ තුළ கட்டப்படுங்கள். ශක්තිමත් වෙන්න. அவருக்குள்ளே பலப்படுங்கள் ගැලවීමේ වස්ත්‍රය ආරක්ෂා කරගන්න. ரட்சிப்பின் வஸ்திரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் උන්වහන්සේගේ ඒ කුරුසියේ සෙනෙහස නැවත නැවත මතක් කරමින් அவருடைய சிலுவையின் பாசத்தை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் தியானித்து பாருங்கள் ගල් ගැහිලා තියෙන ඔබේ හදවත් උණු කරගන්න. அங்கே கற்களால் மூடப்பட்டிருக்கிற உங்கள் இருதயங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள் හලෙලූයා. ஹalleluya හලෙලූයා. ஹalleluya හලෙලූයා. ஹalleluya අන්න ඒ ගැන හොයන එක පැත්තකට දාලා மற்றவர்களை குறித்து தேடுகிறதை ஒரு பக்கமாய் வைத்துவிட்டு ඔබ ගැන හොයන්න. உங்களை குறித்து நீங்கள் தேடி ඔබේ பாருங்கள் ආත්මය ගැන හොයන්න. உங்களுடைய ஜெப வாழ்க்கையை குறித்து ගීතාවලිය பாருங்கள் 103 දාවිත්තුමා කිව්වා. 103வது சங்கீதத்திலே தாவீது இப்படி මාගේ சொல்கிறார். ආත්මය என் ஆத்துமாவே මගේ ආත්මය என் ஆத்துமாவே ස්වාමින්ට ප්‍රශංසා කරව. கர்த்தரையே ஸ்தோத்திரி මාගේ ආත්මය என் ஆத்துமாவே මාගේ ආත්මය என் ஆத்துமாவே උන්වහන්සේගේ ශුද්ධ නාමයට ප්‍රශංසා කරව. அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி මාගේ ආත්මය என் ஆத்துமாவே උන්වහන්සේගේ උපකාර සියල්ල அவர் செய்த சகல உபகாரங்களையும் අමතක නොකරන්න. மறவாதே ආමෙන්. ஆமென் හලෙලූයා. ஹalleluya හලෙලූයා. ஹalleluya ඔබ ඔබට කතා කරන කාලය ඇවිල්ලා. நீங்கள் உங்களுக்கு பேச வேண்டிய ஒரு காலம் வந்திருக்கிறது හලෙලූයා. ஹalleluya ඔබ ගැන ඕපදූප හොයන කාලෙ පටන් ගන්න. நீங்கள் உங்களை குறித்தே நீங்கள் ஒப்பதுப்ப தேடுகிற காலம் අනිත් අය ගැන வந்திருக்கிறது ඕපදූප හොයන එක පැත්තක තියලා. மற்றவர்களை குறித்து ஒப்பதுப்ப தேடுகிறதை ඔබ விட்டுவிட்டு ගැන ඕපදූප හොයන්න. உங்களை குறித்த காரியங்களை ඔබගේ நீங்கள் ඇස් දෙක பாருங்கள். මොනවද කරන්න කියලා හොයන්න. உங்களுடைய கண்கள் என்ன ඔබගේ செய்கிறது என்று හදවත பாருங்கள். මොනවද කරන්න කියලා හොයන්න. உங்களுடைய இருதயம் என்ன செய்கிறது என்று ඔබගේ பாருங்கள். මනසේ මොනවද හිතන්න කියලා හොයන්න. உங்களுடைய சிந்தையில என்ன நினைக்கிறீர்கள் என்று பாருங்கள். ඔබ ගැන හෙව්වොත් நீங்கள் உங்களை குறித்து ஆராய்ந்து பார்த்தால் ඔව් අපායට යන්න නැතුව ගලව ගන්න ඔබට හැකියාව ලැබෙනවා. நரகத்துக்கு நீங்கள் போகாதபடி தப்பித்துக் கொள்ள வழி உண்டு. දෙවනාස ඔබට ආශිර්වාද தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ආමෙන්. ஆமென்.